ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போனால், நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்போட ப்ரோமோ வீடியோ போட்டிருப்போம். அதோட ஃபுல் வீடியோ தான் இது. நான் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து வெளியில் இருக்கிற மெட்டலோட தான் வாங்கினேன். நீங்கள் அந்த மெட்டலோடையும் வாங்கலாம், அப்படி இல்லைனா உள்ளே இருக்கிற அந்த ஃபோமோடையும் வாங்கிக்கலாம். அப்புறம் நான் உள்ளே இந்த எல்லா வாட்டையும் வந்து நான் எதை வச்சு அடைச்சேன்னா எம்சியில் வச்சு தான் அடைச்சேன். நான் அடைச்சி முடிச்சுட்டு மறுநாள் வந்து பார்த்தேன், எல்லாம் நல்லா காஞ்சி இருந்தது. அதுக்கப்புறம் நான் அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி பார்த்தேன், எங்கேயும் லீக்கேஜ் இல்லை. அப்புறம் நான் திரும்பி அந்த தண்ணி எல்லாத்தையும் எடுத்து வெளியில் ஊற்றிட்டு நான் அதில் வந்து கொஞ்சம் புது தண்ணி ஆட் பண்ணேன். ஆட் பண்ணி முடிச்சோடனே நான் இப்போ வந்து அதில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட போகிறேன். கல்லுப்பு வந்து கொஞ்சோண்டு மட்டும் போட்டுட்டு நான் அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, அக்வேரியம் ஷாப்பில் கிடைக்கிற வந்து அந்த ஜென்ரல் மெடிசன் விற்பாங்க, அந்த ஜென்ரல் மெடிசன் தான் அதில் நான் ஆட் பண்ண போகிறேன். அதில் நான் எவ்வளோ தரம் ஆட் பண்ண போகிறேன்னா, ஒரு 10 ட்ராப்ஸ் கிட்ட ஆட் பண்ண போகிறேன். அந்த மெடிசன் வந்து நம்ம ஒரே இடத்துல எல்லாத்தையும் போடாமல் கொஞ்சம் எட்ட தான் போடணும். அதனால் நான் எட்ட போட்டுட்டு நான் நல்லா கையை விட்டு நல்லா கலக்கிட்டேன். நான் கலக்கி முடிச்சோடனே நான் நெக்ஸ்ட் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் பிளான்ட்டு கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறேன். அதுதான் நான் செட் பண்ண போகிறேன். அது என்ன பிளான்ட்டு நீங்களே பாருங்கள். அந்த பிளான்ட்டோட நேம் வந்து லில்லின்னு சொல்லுவாங்க, வாட்டர் லில்லின்னு. நான் வாங்கும்போது அதான் சொன்னாங்க. ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து 25 ருபீஸ் நான் வாங்கினேன். நான் 2 பிளான்ட் வாங்கினேன். இது வந்து என்ன பிளான்ட்டுன்னு தெரில. இதுவும் வந்து 25 ருபீஸ் தான். இதோட ஸ்டெம்லாம் வந்து பிங்க் கலரில் இருக்கும். இது வந்து லைட்டிங்லாம் பண்ணாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் போகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே போயிட்டு நான் அக்வேரியம் ஷாப்பில் ஷிப்பான் பைப்பு, கொஞ்சம் அக்வேரியம் சாயில், பிளான்ட்டு, கப்பி, அப்புறம் வந்து பைனாப்பிள் பிளாட்டின்னு சொல்லுவாங்க, அதுவும் வாங்கிக்கின்னு கொஞ்சம் வந்து ஹாலிடே ஃபுட்டும், ராயல் கப்பி, அப்புறம் சாம்பியன் பீட்டா ஃபுட் அதுவும் வாங்கின்னு வந்துட்டேன். நான் இப்போ வந்து பிளான்ட்டை வந்து உள்ளே ஆட் பண்ண போகிறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து நடுவில் வந்து நான் ஒரு கல் வச்சுக்கிறேன். அது என்ன கல்லுனா வந்து ஃபாசில்னு சொல்லுவாங்க. அது வந்து என் வீட்டுக்கு பக்கத்துலேயே கிடச்சிது. அதனால் நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் அது உள்ளே ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி முடிச்சோடனே நான் திரும்பி வந்து நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு பிளான்ட்டை வந்து நான் வந்து சைடில் ஆட் பண்ண போகிறேன். அந்த பிளான்ட்டோட நேம் தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த பிளான்ட்டோட நேம் தான் மறந்துட்டேன். அப்புறம் நான் அந்த பிளான்ட்டையும் நான் எடுத்து அந்த சைடு வச்சுட்டேன். ஏன்னா நான் இதை வைக்கும்போது எனக்கு தண்ணி கலங்கலை. ஏன்னா நான் அக்வேரியம் சாயில் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து அக்வேரியம் சாயிலுக்கு பதிலாக ரெட் சாண்ட் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தண்ணி கலங்கும். நீங்கள் ஒரு நாள் கழிச்சு தான் நீங்கள் மீன் விடுற மாதிரி இருக்கும். நான் இப்போ சாம்பிளுக்கு வந்து நான் ஒரே ஒரு ஜீப்ரா ஃபிஷ் மட்டும் என் சிமெண்ட் பான்லேருந்து பிடிச்சி அதில் விட்டு பார்க்குறேன். அதில் ஒரு 5 நாள் கழிச்சு அது 5 நாள் வரைக்கும் அது சர்வே ஆகுதுன்னா நம்ம மீதி நான் இதில் வந்து ஃபேன்சி கப்பி தான் ஆட் பண்ண போகிறேன். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸே நான் ஃபேன்சி கப்பிக்கு தான் நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட் பண்ணுறேனே. நான் இப்போ அதில் ஒரு சாதா ஜீப்ரா மட்டும் ஒன்று ஆட் பண்ணிட்டேன். நான் ஒரு 10 நாள் கழிச்சு அந்த ஜீப்ரா எப்படி இருக்குன்னு அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு திரும்பி இன்னொரு வீடியோவில். நான் அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கும்போதே ஃப்ரிட்ஜுக்கு நடுவில் ஒரு ரேக் மாதிரி இரும்பில் விற்பாங்க, அது வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க. நீங்கள் அதை எடுத்துன்னு வந்துடுங்க. எடுத்துன்னு வந்து நான் வச்சுக்கிற மாதிரியே நீங்கள் வச்சு ஃப்ரிட்ஜை வந்து கவர் பண்ணிக்கலாம். இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.